கங்கைகாண் படலம். பூவிரி பொலன்கழல் பொருயில் தனையான் காவிரி நாடு அன்ன கழனி நாடு ஓரி தாவர சங்கமம் என்னும் தன்மைய யாவையும் இறங்கிட கங்கை எய்தினான். என்னை அருஞ் சுரும்பு தம் இனத்துக்கு அல்லாது கண் அகன் பெரும் புனல் கங்கை எனும் அண்ணல் வெங்கரி மதத்து அருவி பாய்தலால் உண்ணவும் குடையவும் உரித்து அன்று ஆயதே. அடிமிசை தூளி புக்கு அடைந்த தேவர்தம் முடி உற பறந்தது ஓர் முறைமை தேர்ந்திலேன். நெடிது உயர்த்து உண்டவும் நீந்தி நின்றவும் பொடிமிசை புரண்டவும் புரவி ஈட்டமே. பாலை ஏய் திறத்தோடு பண்டுதான் படர் ஓலை ஏய் நெடுங்கடல் ஓடிற்று இல்லையால் மாலை ஏய் நெடுமுடி மன்னன் சேனை ஆம் வேலையை மடுத்து அக்கங்கை வெள்ளமே. காந்தலை நன்னிய காலை பின் படர் தோன்றலை அவ்வழித் தொடர்ந்து சென்றனர். ஆன்றவர் உணர்த்திய அக்ரோணிகள் 310,000 இரட்டி முற்றமே. அப்படை கங்கையை அடைந்த ஆயிடை துப்புடை கடலின் நீர் சுமந்த மேகத்தை ஒப்புடை அண்ணலோடு உடற்றவே கோலம் இப்படை எடுத்து என்று எடுத்த சீற்றந்தான் குகனெனப் பெரிய கூற்றின் ஆற்றலான் தொகைமுரண் சேனையை துகளின் நோக்குவான் நகைமிக கண்கள் தீ நர நஞ்சியில் புகைவுற குனிப்புறும் புருவப் போர்விலான் மையுற உயிர் எலாம் இறுதி வாக்குவான் கையுறு கவர் அயில் பிடித்த காலன்தான் 500,000 உருவம் ஆயின மெய்யுறு தானையான் வில்லின் கல்வியான் கட்டிய காரிகையான் கடித்த வாயினன் வெட்டிய மொழியினன் விழிக்கும் தீயினன் கொட்டிய துடியினன் குறிக்கும் கொம்பினன் கிட்டியது அமர் எனக் கிளிரும் தோளினான் எலியலாம் இப்படை அரவம் யான் என ஒளி உலாம் சேனையை உவந்து கூவினான். வலி உலாம் உலகினில் வாழும் வாழ் உயிர் புலியலாம் ஒரு வழி புகுந்த போலவே. மருங்கடை தென்கரை வந்து தோன்றினான் ஒருங்கு அடை நெடும் படை ஒல்லேன் ஆர்ப்பினோடு அருங்கடையும் தனில் அசனிமா மழை கருங்கடல் கிளர்ந்தெனக் கலந்து சூழவே. தோன்றிய புலிஞரை நோக்கி சூழ்ச்சியின் உன்றிய சேனையை உம்பர் ஏற்றுதற்கு ஏன்றனென் என் உயிர் துணைவர்க்கு ஈகுவான் ஆன்ற பேர் அரசு நீர் அமைத்தீர் ஆம் என்றான். துடியேறி நெறிகளும் துறையும் சுற்றுற ஒடியேறி அன்பிகள் யாதும் ஒட்டிலீர் கடியேறி கங்கையின் கரை வந்தோர்களை பிடியேறி படையென பெயர்த்தும் கூறுவான். அஞ்சன மன்னன் என் உயிர் நாயகன் ஆலமே வஞ்சனையால் அரசு எய்திய மன்னரும் வந்தரே செஞ்சரம் என்பன தீ உமிழ்கின்றன சொல்லவோ உஞ்சு இவர் பொய்விடின் நாய்க்குகன் என்று எனை ஓதாரோ.
ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேழ நெடும் படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ, ஏழை மை வேடம் இறந்திலன் என்று ஏனை ஏசாரோ. முன்னவன் என்று நினைத்திலன் மொய் புலி அண்ணன் ஓர் பின்னவன் நின்றனன் என்றிலன், அன்னவை பேசலேன் இவன் என்னை இகழ்ந்தது எல்லை கடந்து அன்றோ, மன்னவர் நெஞ்சினில் வேடர் விடும் சரம் வாயாவோ, பாவமும் நின்ற பெரும்படியும் பகை நண்போடும் ஏவமும் என்பவை மண் உலகு ஆள்பவர் என்னாரோ, ஆவது போக என்னார் உயிர் தோழமை தந்தான் மேல் போவது சேவனையும் ஆர் உயிர் கொடுபோய் அன்றோ, அருந்தவம் என் துணை ஆள இவன் புவி ஆழ்வானோ, மருந்து எனின் அன்று உயிர் வன்புகழ் கொண்டு பின் மாயோனோ, பொருந்திய கேண்மை உகந்தவர் தம்மோடு போகாதே இருந்தது நன்று, கழிக்குவேன் என் கடன் இன்றோடே. தும்பியை மாவும் மிடைந்த பெரும்படை சூழ் ஆறும் வம்பு இயல்தார் இவர் வழி கங்கை கடந்தன்றோ, வெம்பிய வேடர் உளிர் துறை ஓடம் விளக்கீரோ, நம்பி முன்னே இனி நாம் உயிர் மாய்வது நன்று அன்றோ, போன படை தலை வீரர் தமக்கு இறைபோதா இச்சேனை கிட்டு இடு தேவர்வரின் சிலைமா மேகம் சோனைப்பட சுடர்வாளோடும் தனைப்பட தன் யானைப்பட திரள் சாயேனோ, நின்ற கோடைக்கை என் அன்பன் உடுக்க நெஞ்சீரை அன்று கொடுத்தவன் மைந்தர் பலத்தை என் அம்பாலே கொன்று குவித்த நினம்கொள் பிணக்குவை கொண்டு ஒடி துன்றுதிரை கடல் கங்கை மடுத்து இடை தூராதோ, ஆடு கொடிப்படை சாடி அறந்தவரே ஆள வேடு கொடுத்தது பார் என்றும் இப்புகழ் மேவியோரோ, நாடு கொடுத்த என் நாயகனுக்கு இவர் நாமாலும் காடு கொடுக்கிலார் ஆகி எடுத்தது காணீரோ, முனிவருக்கு உறவாகி வனத்திரையிடையே வாழும் கோமுனியதாகும் என்று மனத்து இறை கொள்ளாதே, ஏமுனை உற்றிடில் ஏழு கடற்படை என்றாலும் ஆமுனையின் சிறு கூழ் என இப்பொழுதே ஆகாதோ, என்பன சொல்லி இரும்பு கன மேனியர் ஏனோர் முன் வன்பனை வில்லினான் மல் உயிர் தோழினான், வான் வீரர்க்கு அன்பனும் நின்றவன் நின்றது கண்டு அரியேறு என முன்பனின் வந்து மொழிந்தனன் மூரிய தேர் வல்லான், கங்கை இரு கரை உடையான் கணக்கு இறந்த நாவாயான், உங்கள் குலத்தனி நாதற்கு உயிர் துணைவன் உயிர் தோழன் வெங்கரியின் ஏறு அணையான் வில் பிடித்த வேலையினான் கொங்கலரும் நறுந்தன்தார் குகன் எனும் குறிவுடையான்.
கல்காணும் திண்மையான் கரைகாணா காதலன் அக்கு அணிகண்டானை அழகு அமைந்த மேனியான் மல்காணும் மணி நிறத்தாய் மழை காணும் மணி நிறத்தாய் நிற்காணும் உள்ளத்தான் நெறி எதிர் நின்றனன் என்றான். தன் முன்னே அவன் தன்மை தந்தை துணை முந்து முறைத்த சொல் முன்னே உவர்க்கின்ற துரிசு திருமணத்தான் மண் முன்னே தாழி கொண்ட மனக்கு இனிய துணைவனேல் என் முன்னே அவர் காண்பேன் யானே சென்று என எழுந்தான். என்றெழுந்த தம்பியோடு எழுகின்ற காதலோடும் குன்றெழுந்து சென்ற எனக் குளிர் கங்கை கரை குறுகி நின்றவனை நோக்கினான். திருமேனி நிலை உணர்ந்தான். துன்று கருக நறுங்குஞ்சியினான் கோன் துண்ணென்றான். வற்கலையின் உடையானை மாசு அடைந்த மெய்யானை நற்கலையில் மதியென்ன நகை இழந்த முகத்தானை கல்கனிய கனி நீகின்ற துயரானை கண்ணுற்றான். வில் கயிற்று நின்று இடை வீழா விம்முற்று நின்று ஒளிந்தான். நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றான் அயல் நின்றான். தம்பியை ஒக்கின்றான் தவ வேடம் தலை நின்றான். துன்பம் ஒரு முடிவு இல்லை திசை நோக்கித் தொழுகின்றான். எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்போரோ பிழைப்பு என்றான். உண்டு இடுக்கண் ஒன்று உடையான் உடையாத அம்பு உடையான் கொண்ட தவ வேடமே கொண்டிருந்தான். குறிப்பேலாம் கண்டு உணர்ந்து பெயர்கின்றேன் காமீன்கள் நெறி என்ன தன் துறை ஒரு நாவாயில் ஒரு தனியே தான் வாழ்ந்தான். வந்து எதிரே தொழுதானை வணங்கினான். மலர் இருந்த அந்தணனும் தன்னை வணங்கும் அவனும் அவன் தாடி வீழ்ந்தான். தந்தையினும் களிக்கூறத் தழுவினான். தகவு உடையோர் சிந்தையினும் சென்னியினும் வீற்றிருக்கும் சீர்த்தியான். தழுவின புலிஞர் வேந்தன் தாமரைச் செங்கணனை எழுவினும் உயர்ந்த தோளாய் எய்தியது என்னை என்ன முழுது உலகு அளித்த தந்தை முந்தையோர் முறையினின்று வழுவினன் அதை நீக்க மன்னனை கொணர்வான் என்றான். கேட்டனன் கீராதார் வேந்தன் கிளர்ந்து எழும் உயிர்ப்பன் ஆகி மீட்டும் மண் அதனில் வீழ்ந்தனன் விம்மினன் உவகை வீக்கி தீட்டாறு மேனி மைந்தன் சேவடி கமல பூவில் பூட்டிய கையன் பொய்யில் உள்ளத்தான் புகழுற்றான். தாய் உரை கொண்டு ததை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினை என்ற புகழினோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமன் நின் கேள் ஆவாரோ தெரியான் அம்மா. என் புகழ்கின்றது ஏழை ஏயினானே இரவி என்பான் தன் புகழ் கற்றை மற்றை ஒலிக்கலை தவிர்க்கும் போல் மண்புகழ் பெருமை நூங்கள் மரபினோர் புகழ்கள் எல்லாம் உன் புகழ் ஆகிக் கொண்டாய் உயர்குணத்து உணர்வு தோளாய். என இவை அன்ன மாற்றம் இணை ஏய்வன பலவும் கூறி புனைகழல் புலவு வேர்க்கை புலிஞர் கோன் பொரு இல் காதல் அணையவர்க்கு
செய்தன அவர்க்கும் அன்பு இல்லாதார் ராமன் மேல் நிமிர்ந்த காதல். அவ்வழி அவனை நோக்கி அருள் தருவார் என் அன்ன செவ்வழி உள்ளத்து அண்ணல் தென்திசை செங்கை கூப்பி எவ்வழி உரைத்தான் நன்முன் என்றலும் ஏயினார் வேந்தன் இவ்வழி வீர யானே காட்டுவாள் எழுக என்றான். கார் என கடிது சென்றான் கல்லிடை படுத்த புல்லின் வார் சிலை தடக்கை வள்ளல் வைகிய பள்ளி கண்டான் பார்மிசை பதைத்து வீழ்ந்தான் பருவர பார்வை புக்கான் வார் மணி புனலால் மண்ணு நீர் ஆட்டும் கண்ணான் இயன்றது என் பொருட்டினால் இவ்விடர் உனக்கு என்ற பொழுதும் ஐன்றனை கிழங்கும் காயும் அழுது என அரிய புல்லின் துயின்றானை எனவும் ஆவி துரத்திலேன் சுடரும் காசு குயின்று உயிர் மகுடம் சுட்டும் செல்வமும் கொள்வேன் யானே. தூந்தர நிபந்த தோளான் பின்னரும் சொல்லுவான் நீண்டவன் துயின்ற குழல் இது எனி நிமிர்ந்த நேயம் பூண்டவன் தொடர்ந்து பின்னே போந்தவன் பொழுது நீத்தது யாண்டு என இனிது கேட்டான் எயினர் கோன் இதனை சொன்னான். அல்லையாண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச வில்லை ஊன்றிய கையோடு வெய்து உயிர்ப்போடும் வீரன் கல்லை ஆண்டு உயர்ந்த தோளாய் கண்கள் நீர் சொரிய கங்குல் எல்லை காம்பு அளவும் நின்றான் இமைப்பிலான் நாயனம் என்றான் என்பதைக் கேட்ட மைந்தன் ராமனுக்கு இளையார் என்று முன்பு ஒத்த தோற்றத்தே மேல் யான் என்றும் முடிவு இல்லாத துன்பத்திற்கு ஏது ஆனேன் அவன் அது துடைக்க நின்றான அன்பதற்கு எல்லை உண்டோ அழகியது என் அடிமை என்றான். இடை அண்ணல் தானும் அன்று அரும் பொடியின் வைகி தேவிடைதர நின்று ஆர்க்கும் செறிகழல் புலிஞர் கோமா ஆண் இவ் இடை கங்கை ஆற்றின் ஏற்றினை ஆயின் எம்மை வெவ்விடர் கடல் நின்று ஏற்றி வேந்தன்பால் விடுத்து என்றான். நன்று என புலிஞன் வேந்தன் நன்னினான் தாமரை நாவாய் சென்று இனி தருதீர் என வந்தன சிவன் சேர் வெள்ளி குன்று என குனிக்கும் அம்பொன் குவடு என குபேரன் மானம் ஒன்று என நாணி பல்வேறு உருவு கொண்டனைய ஆன நங்கையர் நடையின் அன்னம் நன்முறு செவியின் நாவாய் கங்கையும் இடமிலாமை மிடைந்தன கலந்த எங்கும் அங்கோடு இங்கு இழுத்தி ஏற்றும் அமைத்தின் அமரர் வைத்து இங்கோடு அங்கு இழுத்தி ஏற்றும் இருவினை என்னால் ஆன வந்தன வரம்பில் நாவாய் வரிச்சிலை குறிச்சில் மைந்தன் சிந்தனையாவது என்று சிறுங்கிப் பேரியர் கோன் செப்ப சுந்தரவரி வீலானும் சமந்தரன் தன்னை நோக்கி எந்தை இத்தானை தன்னை ஏற்றுதி விரைவில் என்றான். குறிச்சிலது ஏவலால் அக்குரகத் தேர்வாளனும் வரிசையின் வாழமை
நோக்கி மரபுலி வகையின் ஏற்றம் கரி வரி ரதம் காலல் கணக்கு அரு கரையில் வேலை எரிமணி திரையின் வீசும் கங்கையாறு ஏற்றிற்று அன்றே. இடுபடி முழக்கம் பொங்க இனமழை மகர நீரை முடிவுற முகப் ஊழி இறுதியின் மொய்ப்ப போல கொடியோடு வங்கம் வேலை கூம்போடு படர்வ போல நெடிய கையெடுத்து நீட்டி நித்தின நெடுங்கை வேழம் சங்கமும் மகரம் மீனும் தாளரமும் மணியும் தள்ளி வங்க நீர் கடலும் வந்து தன் வழிபடர மானப் பொங்கும் வெண்களிர் நூக்க கரை ஊறி போயிற்று அம்மா கங்கையும் ராமர்காணும் காதலது எண்ணமாதோ. பங்கின் உத்திரியம் மானப்படர் திரை தவழ பாரின வீங்கு நீர் அழுவம் தன்னுள் விழுமத கழுழி வெள்ளத்து ஓங்கலால் தலைகள் தோன்ற ஒலித்து அவன் உயர்ந்த கும்ப பூங்குழற் கங்கை நங்கை முளை எனப் பொழிந்தன மாதோ. கொடுஞ்சோடு தட்டும் அச்சும் அழியும் கொத்த மொட்டும் நெடுஞ்சுவர் கொடியும் யாவும் நெற்றி வரு முறையின் நீக்கி விடும் சுவல் புறவியோடும் வேறு வேறு ஏறிச் சென்ற மடிச்சபின் உடம்பு கூடும் வினையென வைரத்தேர்கள் நல்லிரண்டாய கோடி நவையில் நாவாய்கள் மீதா செல் திரண்டானைய ஆய கதியோடும் நீர்மிசை சென்ற நிமிரச் சென்ற பாலித்திரண்டனைய மெய்ய பாயம் திரண்டனைய நெஞ்சுகால் திரண்டனைய கால கடுநடை காலினப் பாய்மா ஊடு உற நோக்கி உடத்து ஒருவர் முன் ஒருவர் கிட்டி சூடகத் தளிர்கை மைதர் குழமினர் துவன்றித் தோன்ற பாடு இயல் களி நல் யானை பந்தியாம் கடையின் குந்தக் கோடுகள் மிடைந்தன குரவு கொங்கை. போலங்குலை மகளிர் நாவாய் பொக்கின் ஒன்று தாக்க மலங்கினர் இரண்டு பாலும் அருங்கினர் வெறுவி நோக்க அலங்கு நீர் வெள்ளம் தள்ளி அழிதர அங்கம் இங்கும் கலங்களின் வெறுவிப் பாயும் கயர்குலம் நிகர்த்த கண்கள் இயல்பு உரு செவியின் நாவாய் இரு கையும் ஏயினர் தூண்ட துயல்வன துடிப்பு வீசும் துவளைகள் மகளிர் மென் தூசு உயல்வு உருபறவை அல்குல் ஒலிப்பு அறத்தளிப்ப உள்ளத்து அயர்வுறும் மதுகை மைந்தர்க்கு அயவுரிப்பு அளித்தது அம்மா. இக்கரை இறைத்த சேனை எரிகடல் முகந்து வெக்கி அக்கரை அடைய வீசி வரியன அணுகும் நாவாய் புக்கு அலை அழிநல் நீர் பொறுத்தன போக்கி அக்கணத்து உவரி மீளும் அகல் மழை நிகர்த்த அம்மா. அகில் இடு துன்பம் என்ன அதில் இடு துன்பம் அன்ன ஆய் மயிர் பீலி ஆர்த்த முழுகிடை
மாத்தண்டு கூம்பு என முகிலின் வண்ணத் துகிலோடு தடுத்த செம்பொன் தகட்டிகை கொடுத்த முகுத்தின் நகுகொடி நெடியா பாய நவ்வணிச் சென்றாய் நாவாய். அன்னம் கமலத்து அன்னமின் அன்ன அமுதச் செவ்வாய் தென்னனை குழலார் ஏறும் அம்பிகள் சிறிது முத்தம் மீன் என விரிந்த கங்கை விண் என பண்ணை முற்றிய வானவர் மகளிர் ஊறும் மானமே நிகர்த்த மாதோ. துளிபட துழவு தின்கோல் துடிப்பு இருக்காலின் தோன்ற நளிர் புனல் கங்கை ஆற்றில் நண்டு எனச் செல்லும் நாவாய். கலியுடை மஞ்சை அன்ன கணங்குழை கயல் கண் மாதர் ஒளிர் அடி கமலம் தீண்ட உயிர் படைத்தவனே ஒத்த மையறு விசும்பில் மண்ணில் மற்றும் ஓர் உலகில் முற்றும் மெய்வினை தவமே அன்றி மேலும் ஒன்று உள்ளதே. கீழோர் செய்வினை நாவாய் எரித்திண்டலர் மனத்தின் செல்லும் மொய்விசும்பு ஓடம் ஆக தேவரின் முனிவர் போனார். அறுபதனாயிரம் அக்குரோணி என்று இருதிசை சேனையும் எல்லை தீர் நகர் மற்றாறு மாந்தரும் மகளிர் வெள்ளமும் செறிதிரை கங்கை பின் கிடக்கச் சென்றவே. கழித்து நீர் வரும் துறை ஆற்றை கூழ்படை கழித்து நீங்கியது எனக் கள்ள ஆசையை அழித்து வேறு அவனே பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து மேல் ஏறினான் தானும் ஏறினான். சுற்றத்தார் தேவரோடும் தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குறிச்சில் இவர் ஆர் என்று குகன் விளைவ கோக்கல் வைகும் முறித்தான் கோள்கள் வையும் முற்றத்தான் முதல் தேவி மூன்று உலகும் முன் சென்றானை பெற்றதால் பெரும் செல்வம் யான் பிறந்தலால் துறந்தேன் துறந்த பெரியாள் என்றார். என்றளமே அடிமிசையை நெடிது விழுந்து அழுதவானை இவன் யார் என்று கண்டு பிரிக்காராவின் துயர்த்துடை. என்றளுமே அடிமிசை நெடிது வீழ்ந்து அழுவானை இவன் யார் என்று கண்டு பிரிக்காரவர் துயர் உடை கொடி வினவ கழல்கால் மைந்தன் இன் துணைவன் ராகவனுக்கு இலர்க்குவதற்கு இளையவர்க்கும் எனக்கும் மூத்தன் குன்று அணைய திரு நெடுந்தோள் குகன் என்பான் இந்நின்ற குறிஞ்சில் என்றான். நெய்வீர் அளிர் மைந்தர் இனி துயரால் நாடு இறந்து காடு நோக்கி மெய் வீரர் பெயர்ந்ததுவும் நலம் அயிர் ஆம் அன்றே விலங்கல் தின்தோல் கை வீரக்
கைவீரக் களிறு அணையா காலை இவன் தன்னோடும் கலந்து நீவீர் ஐவீரும் ஒருவீர் ஆய் கடல் இடத்தை நெடுங்காலம் அளித்தீர் என்றாள். அறந்தானே என்கின்ற அயல் நின்றான் தனி நோக்கி ஐயா அன்பின் நிறைந்தாலை உரை என நெறி திறம்ப தன் மெய்த் நிற்பது ஆக்கி இறந்தான் தன் இளந்தேவி யாவர்க்கும் தொழுது குலம் ஆம் ராமன் பின்பு பிறந்தானும் உளன் என்னை பிரியாதான் தனை பயந்த பெரியாள் என்றான். சுடுமயானத்திடை தன் துணை ஏகத் தொன்றல் துயர் கடலின் ஏகக் கழுமை ஆர் கானகத்து கருணையார்களி ஏகக் கழல் கால் மாயன் நெடுமையால் அன்று அளந்த உலகு எலாம் தன் மனத்தே நினைத்து செய்யும் கொடுமையால் அளந்தானை ஆர் இவர் என்று உரை என குறிச்சில் கூறும். படரெல்லாம் படைத்தாளை பழிவாளர்க்கும் செவிலியை தன் பழித்த பாவிக் குடரிலே நடுங்காலம் கிடந்தேற்கும் உயிர்பாரம் குறைந்து தேய உடர் எல்லாம் உயிரிலா என தோன்றும் இடர் இலா முகத்தாலை அறிந்திலை ஏல் நின்றான் எனை ஈன்றான். என்ன கேட்டு அவ் இரக்கம் இலாளையும் தன் நல் கையின் வணங்கினான் தாய் என அன்பன் பேடை சிறையிலாது ஆய்கரை துன்னிற்று எனவும் வந்து தோணியே. இழிந்த தாயார் சிவிகையின் ஏறத் தன் பொழிந்த கண்ணின் புதுப்புனல் போயினான் ஒழிந்திலேன் புகனும் உடன் ஏகினான் கழிந்தனன் பலகாவதம் காலினே. பரத்தின் நீங்கு பரத்துவம் என்னும் பேர் வரத்தின் மிக்கு உயர் மாதவன் வைகும் இனம் கருணாநிதி அணுகினான். வரத்தின் மிக்கு உயிர் மாதவன் வைகு இடம் அருந்தி கூற அணுகினான் ஆண்டு அவன் விருத்தி வேதியரோடு எதிர் மேவினான்.